உலகத்தில் இருக்கிற எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசுவின் திருநாமம். அந்த நாமத்தை உச்சரித்து ஒரு பாடலுடன் இணைவோம். விடியல் சிந்தனையில் மேலான நாமம் இயேசுவின் நாமமே. எல்லா தலைமுறையும் என்றும் போற்றிடும் நாமம் இயேசுவின் நாமமே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். பாவத்திலிருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா இயேசுவின் நாமமே. சாத்தானின் மேல் அதிகாரம் தந்ததே இயேசுவின் நாமமே. சத்ரு கோட்டைகளை தகர்த்தெறிந்திட்டதே இயேசுவின் நாமமே. சத்ரு கோட்டைகளை தகர்த்தெறிந்திட்டதே இயேசுவின் நாமமே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஹோசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். 27/9/2022 முதல் ஆண்டு புதிதான கிருபை. இந்த நாளில் அதிகாலைகளிலே ஆண்டவரை பார்ப்பதற்கு ஆண்டவர் வருகிறார். இந்த நாளில் சிந்தனைக்கான வேதபகுதி ஏசாயா 8ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஏசாயா 8:11 நாம் படிக்கின்ற பொழுது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிறாய். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று அங்கே வேதவசனம் சொல்கிறார். அவருடைய வசனத்தை நாம் படிக்கின்ற பொழுது எப்பொழுது வெளிப்படுத்தலான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று படிக்கின்ற பொழுது இந்த அதிகாரத்தை முற்பகுதி சொல்கிறது. ஆண்டவர் சொல்கிறபடி நாம் ஆடுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் எப்பொழுதும் வற்றி போகாத நீரூற்றை போலவும் இருப்பார். நாம் காலங்களில் நாம் எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம், நாம் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிறது. ஆண்டவரை
ஆசீர்வதித்து வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நாளின் அதிகாரிகளே நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்ல நாம் சொல்கிறபடி நீ வாழ்க்கையானா நீ அப்படிப்பட்டதான ஒரு நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீர் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவருடைய சொற்கள், அவருடைய நியாயப்பிரமாணத்தின்படி, அவருடைய கட்டளைகளின்படி, அவருடைய திட்டப்படி நாம் நடக்கப்படும் பொழுது நாம் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீர் சதைகள் இந்த நாளிலே நம்மை அவருடைய கரங்களிலே அவருடைய சிந்தனைகளை வாழ்வதற்கு முறையாக கடவுள் எல்லாரையும் ஆசீர்வதித்து ஜெபம் செய்வோம். நல்லாகவே துதிக்கிறோம். இந்த நாளின் ஆலைகளிலே மீண்டுமாக நம்மை நோக்கி பார்க்கும்படியாக வேதவசம் சொல்கிறது. உடைய வார்த்தைகளை நான் கடைபிடிக்கிற பொழுது அவைகளினுடைய வாழ்கிற பொழுது நீர் பாய்ச்சலான ஒன்றாவது நீர்முறை உங்களுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ இந்த நாளில் ஒரு நாளை நினைப்போருள்ள சாம்சன் ஜெபிக்கிறோம். அசு இந்த புதிய இளைஞர்களோடு உங்களுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் நிறைவாக சமாதானத்தையும் தொடர்ந்து ஆசீர்வாதத்தையும்